भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम तत्सत्। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वती व्यासं ततो जयमुदीरये। नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके भक्तिर्भवति नैष्ठुकी। ஹரே கிருஷ்ணா. ஓம் தத் சத். இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? பகவான் உடல் இதாயிடுச்சு. அவருடைய மூச்சு நின்று போய் மேல பகவான்கிட்ட போயிட்டாரு. முடிவு சரி, அவர் பகவான் கிட்ட போறாரு அப்படின்றது தெரியும். அதை நம்ம பார்க்கலாம் ஒரு நிமிஷத்துல. அவர் என்ன ஃபார்ம் ஆஃப் பகவானை மீட் பண்ணாரு? ஏன்னா நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா, எம்பம் அந்த காலேச்ச மாமேவா ஸ்மரன் முக்தே கலேவரம் எப்ப. சோ பேசிக்கலி அந்த காலம்னா அவர் டிசைட் பண்ண காலமா இல்லையான்றது ரெண்டாவது கேள்வி, அதுக்கப்புறம் வரேன். அந்த காலேச்ச மாமேவா ஸ்மரன் முக்தே கலேவரம் எக் பிரயாசி சமத் பாவம் யாந்தி நாஸ்யஸ்தி சம்சய. கடைசி காலத்துல என்ன நினைக்கிறோம், அவரை நினைச்சோம்னா அவரோட சுவாவம் வரும் அப்படின்னு, ரைட்? அதனால என்ன சொல்றாங்க மீனா பகவத்கீதால, எம் எம் வாபி ஸ்மரன் வாயம் பாவம் துவஜதந்தே கலேவரம் தம் தம் ஏ வைத்தி கவுந்தையா சதா சத்பாவ பாவித்த. அதனால என்னன்னா கடைசி காலத்துல நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நம்ம குரங்க நினைச்சா குரங்காயிடுவோம், அதை நம்ம நினைச்சுக்கணும் அப்படின்னு. அதனால என்ன தஸ்மாத் சர்வேஷு பூதேஷு மாம் அனுஷ்மர யுத்தச்ச. எப்பவுமே நினைச்சிட்டு இருக்கணும் அனுஷ்மரன். மை அர்ப்பிதா மனோபுத்திர் இவமே சோ ஃபைனலி என்ன மாம் அர்ப்பிதா மனோபுத்திர், மனசு புத்தி எல்லாமே பக்தா அவருக்கு மேல கிருஷ்ணன் மேலதான் பண்ணணும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதனால நம்ம இது நம்ம பார்த்து இது வரைக்கும் பார்த்த ஒரு இது. இப்ப இவர் பாத்தீங்கன்னா கடைசியில அவரு போறாரு இல்லையா, எங்க போய் சேர்றாரு? பார்த்த சாரதி உருவத்துல பகவான்கிட்ட போய் சேர்றாரு. பார்த்த சாரதி உருவத்துல இது பகவான் கிட்ட போறாரு. வெரி பர்ஃபெக்ட் பாயிண்ட். பார்த்த சாரதி பகவான் கிட்ட போறது ஓகே, பட் எந்த ஃபார்ம் பார்த்த சாரதி? எதுக்கு மாதாஜி பார்த்த சாரதி ஃபார்ம்? தேரோட்ட நிலைமையிலேயே போறாரு. ஏ அந்த பார்த்த சாரதி ஃபார்ம்ல போறாரு? விரும்பினாரு பீஷ்மர் லைக், அதுதான் வெரி நைஸ். பீஷ்மருக்கு அது விருப்பம், ரைட்? அதனால நம்ம என்ன விருப்பப்படுறோமோ அதை நம்ம ஃபாலோ பண்ணணும். இது ஒண்ணு. ரெண்டாவது பீஷ்மருக்கு இச்சா மரணம் இருக்கு இல்லையா, அவ்வளோ வலி ஏன் தாங்கினாரு? நம்ம பாத்தீங்கன்னா பீஷ்மர் தாங்க வேண்டிய நெசிட்டியே இல்லை இல்லையா. அவர் ஜாலியா, அதாவது இச்சா மரணம் இருக்கு இந்த மாதிரி நம்ம நினைக்கிறோம். நம்ம கால்ல ஒரு முள்ளு குத்தினாலே நம்ம எவ்வளவு அவஸ்தைப்படுறோம். டக்குன்னு அம்பு இவ்வளவு நேரம் ஏன் அவர் அம்பு படக்கல உட்காந்துருக்கணும்? டபக்குன்னு கிளம்பி போயிடலாம் இல்லையா, நல்ல நேரத்துக்காக. மாதாஜி அவர் விரும்பிய பொழுது மரணத்தை ஏத்துக்கலாங்கிற அப்படி ஒரு வாரம் அவருக்கு இருக்கு மாதாஜி. அதனால அவர் அந்த இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, தட்சணாயத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இவ்வளவு லிபரேட்டட் சோலான பீஷ்மா கூட தட்சணம் எல்லாம் எதிர்பார்க்கணும், அதுதானே சொல்ல வரீங்க? இல்ல அப்ப நம்ம உயிரை விட்டோம்னா நம்ம கோலோகம் போகலாம். அதான் சொல்றேன். ஒரு அப்போ உயிர் விட்டா கோலோகம் போவோம், டக்குன்னு எப்பயாவது உயிர் ஏன்னா அவருக்காவது இச்சா மரணம் இருக்கு, நம்மளுக்கு அதெல்லாம் இல்லையே. அப்ப அந்த டைம்ல போனா இருக்குன்னு அவர் வெயிட் பண்ணாரா? உத்தராயணம் தட்சாயணம் உத்தராயணம், ரைட்? சோ அவர் வெயிட் பண்ணிட்டு இருந்த ரீசன் நீங்க என்ன சொல்றீங்கன்னா, அப்போ கேரண்டி கௌலாக்கா போகலாம், அப்போ அது இல்லைன்னா அவர் ப்ராப்ளம் அப்படின்னு, அதானே எனக்கு புரியுது. இல்ல மாதாஜி, அவருடைய வேண்டுதல், அதாவது சின்ன குழந்தையிலேருந்தே அவர் இதுலயே நினைச்சிட்டு இருக்காரு. யார நினைச்சிட்டு இருந்தாரு? பீஷ்மர். எதை நினைச்சிட்டு இருந்தாரு? இந்த உடலை ஒதுக்கணும் அப்படிங்கறதுக்கு நல்ல நேரத்துல அந்த டைம்ல நம்ம ஒதுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. மாதாஜி உத்தராயணத்துல இறந்தா ரீபர்த் கிடையாது அப்படின்ட்டு ஒரு ஐதீகம் இருக்கு, அதனாலதான். ஐதீகம் இல்ல, இதெல்லாம் உண்மைதான். பட் ஆக்சுவலி இங்க நம்ம தப்பா புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பீஷ்மர் உயிரை வச்சிருந்த ரீசன் பஞ்ச பாண்டவர்களை பார்த்து விடணும் அப்படின்ற ஒரு ரீசன்னாலதான் அவர் தாங்கினாரு. இப்போ ரெண்டாவது முக்கியமான ரீசன் என்னன்னா, நம்ம பாத்தீங்கன்னா உத்தராயணம் அப்படின்னு ரெண்டு மீனிங் இருக்கு, ஆச்சாரியாக்கள் எழுதியிருக்காங்க. உத்தரா அப்படின்றது உத்தராவின் வயிற்றில் இருந்த போன ஒருத்தர். அவர் யாரு? இது பரீட்சித் இல்ல, உத்தராவின் வயிற்றுல கர்ப்பமானதுனால வந்தவர் பரீட்சித், ஓகே ரைட். பட் போனது யாரு உத்தராவின் வயிற்றில்? கிருஷ்ணர், ரைட்? ரொம்ப கியூட்டா அழகா நம்ம பாக்குறோம் இல்லையா, இந்த லெவல் தான் அந்த ஹார்ட் என்ற இடத்துல இருக்காரு.
அவர் வந்து அவ்வளோ கியூட்டா சங்கு சக்கரம் கதா பாத்திரத்துல இருக்கிற அந்த உத்தராவை நினைச்சுக்கொண்டு, ஆனா இந்த உத்தரா இல்ல, அதை நினைத்து கொண்டு அவர்கிட்ட போய் சேரணும்ன்றதா அர்த்தம் அப்படின்னு நம்ம ஆச்சாரியார்கள் சொல்லியிருக்காரு. எதுக்கு நான் சொல்றேன்னா, பாகவதம் நம்ம ஒரு ப்ராப்பர் பரம்பரையில நம்ம டிவோட்டிஸோட வந்து படிச்சா நம்மளுக்கு வந்து கரெக்டா புரியும். இல்லைன்னா இப்போ நம்ம எல்லாம் நினைச்சுப்போம் பாத்தீங்களா, பீஷ்மரே வந்து அததான் பார்த்தாரு, அப்ப நம்மளும் அந்த டைம் தான் பார்க்கணும். அப்ப குழந்தை கூட நிறைய பேர் வந்து கர்ப்பத்துல இருக்கச்சே கரெக்டா இந்த டைம்ல பிறக்கணும்னு சிசரின் பண்ணணும்னு சிலர் அவசரப்படுறது, சிசரின் பண்ற டைம் வந்து தப்பு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்றது, இதெல்லாம் நம்ம வந்து என்கரேஜ் பண்றது இல்ல. அப்ப எப்படி பீஷ்மர் ஒண்டி பண்ணுவாரு? அவர் எக்ஸால்டட், அவர் என்ன டைம்ல இறந்தாலும் இருக்கிறதுலயே ஸ்பாட்டட் டைம் மோசமான டைமா இருந்தாலும் அவர் கோலோகா கேரண்டிட். ஏன் இதை சொல்றானோ, தட் இஸ் அப்ளிகபிள் ஃபார் அஸ் ஆல்சோ. நம்மளுக்கு கூட கேரண்டி வயிற்றில் இருந்த அந்த கிருஷ்ணர் பார்க்கணுங்கிறதுக்காக அவர் வெயிட் பண்ணாரு. அந்த கிருஷ்ணரை பார்க்கணும்னு இல்ல, அவரோட எல்லா திங்கிங்குமே கிருஷ்ணரை கனெக்ட் பண்றது. அவர் போய் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சது வந்து கிருஷ்ணரை. ஓகே, பட் அவர் உத்தராயணம் அப்படின்னு அவர் மீன் பண்றச்சே அவர் மைண்ட் ஃபுல்லா வந்து கிருஷ்ணர் தான் ஞாபகம் இருக்கு. அதாவது வெளியில கிருஷ்ணரா இருந்தாலும் பரீட்சத்தை காப்பாத்துறதுக்கு அவர் எடுத்தாரே அப்படின்ற அத உத்தராயணம் அப்படின்ற பாவத்துல 400 ஐ மீன் பார்த்த சாரதியான அந்த 200 வார்ல இருக்கிற அந்த கிருஷ்ணரை பார்க்கணும், அவரையே நினைக்கணும்ன்றதா அவரோட ஆசை. அது ஒண்ணு. அப்படியே இருந்தாலும் அந்த விஷ்ணு ஃபார்ம் நாராயண ஃபார்ம்லயும் அவருக்கு ஈர்ப்பு நிறைய இருக்கிறதால அவரு நீங்க சொன்ன மாதிரி அவர் வயிற்றுக்குள்ள இருக்கிற இது ஒண்டி இல்லாம கிருஷ்ணரையும் கேட்பாரு, நீ எனக்கு காட்சி அளி அப்படின்னு. ரைட். அதனால கிருஷ்ணரும் அவருக்கு முன்ன வந்து காட்சி அளிக்கிறார். அவ்வளவு சாதாரணம் இல்லை. ரைட். அவர் அந்த ஃபார்ம்ல வரதும் சரி, அவர் அந்த ஃபார்மை பாக்குறதும் சரி, பார்த்த சாரதியா இருக்கிறதும் சரி. அதனால வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு வலி இருந்தும் பொறுத்துக்கிறாரு. நம்மளுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு எவ்வளவு தடவை தோணுது, பிரச்சனைனாப்பா இறந்தே போயிடலாம்ப்பா, இதுக்கு வாழவே வேண்டாம்னு. ஒரு சின்ன வீட்டுல பிரச்சனைனாலும் நம்ம நினைக்கிறோம் இல்லையா? வீட்டுல பிரச்சனை இல்ல மாதாஜி, அது ஆதி பௌத்திக அப்படின்னு. எனக்கு உடம்பு முடியல, அதனாலதான் நான் சொல்றேன். கரெக்ட். ஆதி ஆத்மிக. இப்பெல்லாம் எங்க அம்மா கிட்ட பேசறச்சையோ, எங்க ஆண்டி அங்கிள் ஃபர்ஸ்ட் என் வாயில இருந்து என்ன வருதுன்னா, அப்பா நீ 100 வயசு, ஐயோ வேண்டவே வேண்டாப்பா இப்பவுமே முடியல, ஏதோ ஒரு 60 வயசு இருந்தா, வாய்க்கு சொல்றேன் 60 வயசு ஆரச்சே நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணிப்போம், இருந்தா போறோம்ப்பா அப்படின்னு எதுக்கு நம்மளுக்கு தாட் வருது? ஏன்னா நம்மளால வந்து நம்மளுக்கு அப்படியே கிருஷ்ணர் மேல பிரேமையா? ஒன்னும் இல்ல. ஐயோ உடம்பு இப்பவுமே வலிக்குதே, ஒரு கோயில் குட்டி கோயில் வந்தாலே டயர்ட் ஆயிடுதே, நம்மலாம் இன்னும் அவ்வளவு வருஷம் அப்புறம் என்ன ஆவோமோன்ற பயத்துல அப்பப்பா அவ்வளவு வேண்டான்றோம். பட் உண்மையா பார்த்தா நம்மளுக்கு பக்தியா இல்ல. இது பக்தி. பாத்தீங்களா, உயிர் போகுதுன்னாலும் கிருஷ்ணரையே நினைச்சிட்டு போகும், இவங்களெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு போகணும் அப்படின்றத அவரு நிறுத்தாரு அப்படின்னு. இப்போ நம்ம டிரான்ஸ்லேஷன் படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. இப்போ நான் சொல்ற ஸ்லோகா யார்கிட்ட ஒரு செகண்ட், ஏன் இது வரல? ஓகே. ஓம் தத் சத். இப்ப பாத்தீங்கன்னா, தஸ்ய நிர்தாரணாதீனி சம்பரே தஸ்ய பார்கவா யுதிஷ்டிரா காரயித்வா முஹூர்த்தம் துக்கிதோ பவத். எஸ் தஸ்ய நிர்கரணாதீனி தஸ்ய நிர்கரணாதீனி சம்பரே தஸ்ய பார்கவ யுதிஷ்டிரா காரயித்வா முஹூர்த்தம் துக்கிதோ அபவத். துக்கிதோ டிரான்ஸ்லேஷன் பிரேமா மாதாஜி படிங்க. ஓ பிருகு வம்ச மொழிபெயர்ப்பு. பிருகு வம்சத்தவரே, சௌனகர் பீஷ்ம தேவரின் உடலுக்கு ஈமச்சடங்குகளை செய்த பின் யுதிஷ்ட மகாராஜன் நொடிநேரத்திற்கு துக்கத்திற்கு ஆளானார். இப்போ எதுக்கு இதை சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் நினைப்போம், நம்ம எல்லாம் கிருஷ்ணா கான்சியஸ்ல இருக்கோமே, யுதிஷ்டர் அவ்வளோ ஹை டிவோட்டி, அதை போய் அவரும் துக்கப்படுறாரே அப்படின்னு. இப்போ இதுக்கு வந்து இதுல இருக்கிற ஆன்சர்ல நிறைய நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ போய் இவரும் நார்மலா அப்படின்னு நம்ம நினைக்க கூடாது. எல்லாருமே வருத்தப்படுவாங்க. அபிமன்யு இறக்கறச்சே அர்ஜுனர் கூட அழுதாரு. ஆமா ரைட். ஏன்னா உடம்பு ரீதியா நினைக்கிறது நார்மல், ஆனா அதுலயே எவ்வளவு நேரம் இருக்கும் அப்படின்னு. இப்ப வந்து யாராவது ஒரு வார்த்தை நம்மள சொல்லிட்டாங்க வச்சுக்கோங்களேன், நம்ம அதே ஒரு 40 மணி நேரம் நினைச்சிட்டு இருப்போம். கரெக்டா? அதே 40 மணி நேரம் ஒரு உதவா கரவியோ நினைச்சிட்டு நம்ம வேதனைப்படுறதோ கோவப்படுறதோ இல்ல வருத்தப்படுறதுக்கு பதிலு அதே 40 மணி நேரம் அவ்வளோ இன்டென்சியோட கிருஷ்ணரை நம்ம நினைச்சிருந்தோம்னா நம்மளுக்கு கிருஷ்ண லோகத்துல ஒரு பெரிய பேலஸை கட்டியிருப்பாரு. ஒத்துக்கிறீங்களா?
ரைட். ஆனா நம்ம முடிக்க மாட்டேங்குது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி அது ராதாராணி வந்து இருக்காங்கல்ல இல்ல மாதாஜி, ராதாராணி நீங்களே இருக்கிறீங்க அங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கெல்லாம் வந்துடுவோம். நான் அது சொல்லல. பட் நம்ம அந்த ஆர்வம் வந்து நம்ம பக்தியில நம்ம எல்லாருமே காட்டணும் அப்படின்றதுக்கோசரம் சொல்றேன். இது உங்களுக்கு ஒண்டி இல்லை, எனக்கும் அப்ளிகபிள் தான். யாராவது இப்ப வந்து நம்ம சொல்லுவோம் வெளியாளு பக்கத்தாலெல்லாம் திட்டினா நான் மனசு வருத்தப்பட மாட்டேன். ஆனா நம்ம சொந்தக்காரங்க யாராவது சொல்லிட்டாங்க ஒரு வார்த்தைன்னா நம்ம மனசு அவ்வளோ வருத்தப்படும். சே இவ்வளோ புரிஞ்சு வச்சேட்டு இவ்வளவுதானா எதுக்குன்னா நம்ம வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறோம். நம்ம வந்து அவங்க தாமசிக குணம் அப்படின்னு நம்ம தேத்திக்கணும். இப்ப நீங்க நினைப்பீங்க எதுக்கு மாதாஜி அவங்க தாமசிக குணம் நினைக்கணும், நம்ம மோசம் அதனால அவங்க சொன்னாங்கன்னு இல்ல. சில தடவை ஏன் இதை நான் சொல்றேன்னா நம்ம மோசம் அப்படின்னு தெரிஞ்சு ஆல்ரெடி நம்ம இவ்வளவு நாள் வைஷ்ணவாக இருக்கிறதால அது நம்மளுக்கு புரியும். ஆனா சில தடவை எது நம்மளுக்கு புரியாதுன்னா நம்ம கரெக்டா இருந்தாலும் அவங்க இப்படி சொல்றாங்களே என்ற வருத்தம் தான் நம்மள தாக்கும். ரைட். அந்த தாக்குதலுக்கு தான் நான் சொல்றேன். சிலர் வந்து மாத்தவே முடியாத நிலைமையில இருக்கும். ஏன்னா அவங்க பிறவிலேயே தாமசிக்க குணத்துல இருந்திருப்பாங்க. வளர்ச்சியும் அவங்களுக்கு அசோசியேஷன் அதோட அவங்க ஆட் பண்ணாங்க வச்சுக்கோங்க. அவங்களோட அசோசியேஷன், அவங்களை சுத்தி இருக்கிறவங்க, அவங்கள சைட்ல இருக்கிற கணவன் மக்கள் ஆர் மனைவி மக்கள், அவங்க எல்லாம் தாமசிக்கத்துல இருந்தா அவங்க தாமசிக்க குணம் தான் ஏறும். அவங்க வந்து என்னன்னா அவங்க வந்து நீங்க நினைப்பீங்க மாதாஜி பக்தி பாதையில வந்தா சரியாகுமா, ஆகும். ஆனா இப்போ அட்வான்ஸ் ஸ்டேஜ் ஆஃப் கேன்சர்ல இருக்கிறவங்க டக்குன்னு ஓவர் நைட் ஆகுமா, ஆகாது, கொஞ்சம் டைம் ஆகும் அப்படின்னு. இப்போ அப்போ ஆப்போசிட்ல பார்க்கலாம். யுதிஷ்டர் வந்து வருத்தப்பட்டாரு என்ன அப்படின்னா அவர் அட்வான்ஸ் பக்தியில இருக்காரு, வருத்தப்பட்டாரு. ஆனா ப்ராப்ளமுக்கும் மத்தவங்களுக்கும் என்ன டிஃபரன்ஸ்னா பிரபுபாதா இங்க சொல்லியிருக்காரு யுதிஷ்டரோட மாடலை நம்ம எல்லாரும் ஃபாலோ பண்ணோம். ஒருத்தர் வந்து பயஸ் ரைட், அதாவது பக்தியோட இருந்தா அது உண்டி போர்மா, ரைட். ஆமா, ஏன்னா பக்தி கிருஷ்ணர் மேல உண்டி இருந்தா அவர் மத்தவங்களை சந்தோஷம் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறோம். இப்ப வந்து என்ன அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். யுதிஷ்டர் எப்படி பண்ண வச்சாரு. ஏன்னா இப்ப நான் சொன்னதுதான், நான் பக்தியோட இருக்கேன், என் சொந்தக்காரங்களை எல்லாம் நான் சந்தோஷப்படுத்த முடியுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையில என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். 3 விஷயங்கள் இருக்கு. ஒரு ரிலேஷன்ஷிப்ல எடுத்தீங்க வச்சுக்கோங்களேன், 3 விஷயங்கள் இருக்கு. ஒரே ஒரு செகண்ட், கொஞ்சம் சிலர் மியூட்ல வச்சுக்கோங்க, டொக்கு டொக்குன்னு வந்துட்டே இருக்கு சவுண்டு. ஓகே. இப்ப வந்து 3 விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்றத பார்க்க போறோம். என்னடா அந்த 3 விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் அவர் தான் மெயின். இப்ப நடுவுல வச்சுக்கிட்டா கூட நம்ம அலைப்பாடுவோம். அப்கோர்ஸ் நடுவுல வச்சுக்கணும்ன்றதும் டிஃப்ரெண்ட் கான்செப்ட். ஆனா இங்க வந்து கிருஷ்ணர் தான் ப்ரொப்ரைட்டர். ஈஷா வாஷமிதம் சர்வம் யத் கிஞ்ச ஜெகத்யாம் ஜெகத் தேன திக்தேன புஞ்சிதா மாகிருத கஷ்யஸ்வித்தனம். கிருஷ்ணர் சென்டர்ல வச்சுட்டு கிருஷ்ணர் தான் ப்ரொப்ரைட்டர், நான் வேலைக்காரன் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ரைட், நினைக்கணும். கிருஷ்ணர் தான் ப்ரொப்ரைட்டர் நினைச்சா அப்ப நம்ம யாரு, அவரை பார்த்துக்க வேலைக்காரன் நம்மளுக்கு பிடிக்கலன்னா கேர்டேக்கர்னு வச்சுக்கோங்க, பாதுகாப்பவன், இன்சார்ஜ் அப்படி கூட வச்சுக்கோங்க. இது வந்து என்னன்னா நம்ம அப்பனா என்ன பண்ணணும், ஒரு இன்சார்ஜ் பாஸ்க்கு அவரோட பாஸோட சேர்ந்து வேலை செய்வாங்க, கரெக்டா? அதே மாதிரி நம்ம இன்சார்ஜா இருந்தா நம்மளோட பாஸ் யாரு, நம்ம பாஸ் யாரு, யார் நம்ம பாஸ்? அன்மியூட் பகவான் பகவான் கிருஷ்ணர். அவரோட சேர்ந்து வேலை செய்யணும் அப்படின்னா அவரோட சேர்ந்து வேலை செய்யறச்சே இன்வால்வ் ஆகிற 3வது விஷயம் நேச்சர். இப்போ நம்ம நேச்சர்னா ஜடமா அப்படின்னு பார்த்தா எல்லாமே மெட்டீரியல் நேச்சர்னும். அதாவது நம்ம எல்லாம் வந்து மத்ததை பாதுகாக்கணும்னா ஓகே எலக்ட்ரிசிட்டி நான் ஆஃப் பண்ணிடுவேன், தண்ணிய, அது உண்டு இல்ல. பசங்கள்தும் நேச்சர். நம்ம பசங்க இருக்காங்க இல்லையா, நம்மளால பிறக்கிற பசங்களும் மெட்டீரியல் நேச்சர் தான். அதுல ரொம்ப நம்ம அட்ராக்ட் ஆயிட்டு இருக்கக்கூடாதுன்னு. அதனால 2 விஷயங்கள் என்னன்னா கிருஷ்ணர் சொல்றாரு. இப்போ ஜட நேச்சர் என்ன, அபரேதம் மிதஸ்வன்ய பிரகிருத் வித்திமே பராம் ஜீவபூத மகாமானி எதைத்தான் தாரியத்தை ஜெகத். நம்ம எல்லாம் எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம் இந்த நேச்சரை அப்படின்னு. பசங்களை எப்படி மாதாஜி எக்ஸ்ப்ளாய்ட் பண்றோம்? ஏன்னா என்னோட பசங்கன்னு சொல்லிட்டு நம்ம அகங்காரமும் அதிகாரத்தையும் செலுத்துறோம். சீச்சி நான் கம்ப்ளீட் ஃப்ரீடம் கொடுத்துருக்கேன், அவன் என்ன வேணா பண்ணட்டும், அதுவும் தப்பு. நம்மளுக்கு ஒரு வேலை இருக்கு, டியூட்டி இருக்கு, அதை வச்சு பண்ணணும் அப்படின்றத வந்து பாக்குறாங்க. இப்போ பாத்தீங்க வச்சுக்கோங்க, ஒரு தந்தையானவன் பயங்கர கோவக்காலன், பயங்கர செல்ஃபிஷ், தன்னையே பத்தி நினைச்சிட்டு இருக்கான். அவன் என்ஜாய்மெண்ட், அவன் பிசினஸ், ரஃப் அண்ட் டஃபா பேசினா வச்சுக்கோங்களேன், இது வந்து பாத்தீங்க வச்சுக்கோங்களேன் பயங்கர பணக்கார வீடா இருந்தாலும் நிம்மதி இருக்காது. அதுவே ஒரு இது வந்து டென்ஷன் கிரியேட் பண்ணும். அதுவே ஒரு இது என்ன சந்தோஷம் இல்லாத ஒரு வீடு. அப்படி இருக்கச்சே ஒரு தந்தை வந்து எல்லாம் தன்னோட கட்டுப்பாடு வச்சுட்டு, கட்டுப்பாடுன்னா மனதை இல்ல, மக்களை இல்ல, மனதை முதல் ஒரு தந்தை வந்து எதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அவனோட மனதை கட்டுப்படுத்தணும். அப்புறமா மக்களை கட்டுப்படுத்தலாமான்னு நினைக்கலாம். அப்போ என்ன நினைக்கணும், ஏன் அவன் மக்களை கட்டுப்படுத்துறான், தான் என்னோட குடும்பம் நான் என் கீழே இருக்கணும் அப்படின்ற அகங்காரம் இருக்கக்கூடாது. அதுக்கு பதில் என்ன பண்ணணும், இவங்கள் எல்லாம் எனக்கு கிருஷ்ணர் எனக்கு ஒப்படைச்சிருக்காரு அப்படின்றச்சே ஃபர்ஸ்ட் அவரோட மனத்தை கட்டுப்படுத்தணும், உண்மையா பேசணும்.
ரைட். மனைவி மக்களை எல்லாமே மரியாதை கூறியவங்களா இருக்கணும். இப்ப 2 கன்ஃபியூஷன். ஐயோ, நிறைய பேர் சொல்லி மாதாஜி நீங்க மரியாதைக்குரியவரா இருக்கீங்கன்னு சொன்னதால நான் என் மனைவிக்கே சரணாகதின்னு நான் காலை விழுந்துட்டேன். கிருஷ்ணர் கிட்டதான் சரணாகதி இருக்கணும், மனைவி கிட்ட சரணாகதி இருக்கணும்னு யாருமே சொல்லல. மனைவி கிட்ட அனுசரிச்சு போகணும். அதுக்குன்னு மனைவி எப்படி இருந்தாலும் நான் ஒத்துப்பா மாதாஜி. மனைவி வந்து வீட்டுல வந்து சாமியெல்லாம் சட்டையே பண்ண மாட்டா, அவ ஒரு டப்பாவை தூக்கி போட்டாலும் நான் சரணாகதி இருந்தேன்றது இல்ல. மனைவி தப்பு செயல்கள் செய்தாலோ தப்பு பாதையில போதாலோ அவளோட கர்மம் ஏன் கணவனுக்கு வருது அப்படின்னா இந்த ஜென்மத்துல இல்ல, ஜென்மத்துக்கு. ஏன்னா மனைவியை கட்டுப்படுத்துறதும் கட்டுப்படுத்துறதுன்றது வந்து கண்ட்ரோலிங் அது இல்ல, ஆனா சரிப்படுத்துறதும் சரியான பாதையில எடுத்துட்டு போறதும் ஒரு கணவனுடைய முக்கியமான விஷயம். அதனால அந்த கர்மத்தை அவன் ஏற்கிறான். அதை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ நினைப்போம், அப்போ பேரண்ட்ஸ்க்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு. ஆனா ஒரு பேரண்ட் அண்ணா தாய் தந்தை, தாயும் தந்தையும் 2 பேருமே சின்ன பசங்க 5 வருஷத்துக்குள்ள தப்பு செஞ்சாங்கன்னா அவங்க கர்மம் தாய் தந்தைக்கு தான் போய் சேரும். மெயின்லி தாயை விட தந்தைக்கு. ஏன்னா தாய் வந்து ஜென்ரலாவே ஒரு ப்ரொடெக்டிவ் மோட்ல இருக்கணும், தந்தை வந்து ஒரு தாயை ப்ரொடெக்ட் பண்ணணும். அதான் குழந்தைக்கு உடம்பு முடியலன்னா பாத்தீங்கன்னா அம்மா வந்து அழுதா தந்தை வந்து என்ன பண்ண, நீ ஒரி பண்ணிக்காத நான் பாத்துக்கிறேன்னு. ஐயோ எனக்கும் குழந்தை, இந்த கால கலியுகா மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஐயோ என் குழந்தை எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு நான் என் தலையை போட்டு உடச்சிக்கிறேன் அப்படின்றாங்க. அது வந்து ஒரு ஆம்பளையின் வேலையில, ஏன்னா ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு, அதை பாத்துக்கணும் குழந்தைய. ஆனா அவர் வந்து அந்த லீடர்ஷிப் பவர்ன்றது இதுல காட்டணும். நான் என்னோட மனதுல இருக்கிற துக்கத்தை கட்டுப்படுத்தி நான் வந்து எனக்கு மனைவியை கன்சோல் பண்றேன்றதுல. 2வது டீச்சர் வந்து பார்த்தா என்னோட பேச்சை கேட்கலையா இவன், கெட் அவுட் ஆஃப் த கிளாஸ். நம்ம எல்லாருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிருவோம் இல்ல, அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட். அப்படி இருக்கக்கூடாது. குழந்தைக்கு வந்து ஸ்மார்ட் குழந்தைக்கு வந்து நல்ல இம்பார்ட்டன்ஸும், ஆவரேஜ் குழந்தைய இக்னோர் பண்றதா இருக்கக்கூடாது. எல்லாருமே சமயமா பார்த்து யாருக்கு என்ன புரிதல் கொடுக்கணுமோன்றது. மேனேஜர் ஒரு 500 எம்ப்ளாயி, பொலிட்டிக்கல் லீடர். இப்போ இவங்களுக்கெல்லாம் பாவம் இல்லையானா எல்லாருக்குமே சேரும். பொலிட்டிக்கல் லீடர் / நம்ம ராஜா எடுத்துக்கோங்க. அந்த காலத்துல எப்படி ஒரு பசங்களோட தப்பு பேரண்ட்ஸை சேர்றதோ, மனைவியோட பாவங்கள் கணவனை சேர்றதோ, அதே மாதிரி ஒரு மேனேஜர் கீழே இருந்தாலோ ராஜா கீழே இருந்தாலோ அந்த யாரெல்லாம் ரெஸ்பான்சிபிள் அவங்களோட தப்பு 6% ராஜாக்கு போய் சேரும். ஏன் 6% அப்படின்னா அப்போ வந்து அப்படி ஒரு ராஜாங்கம் நடத்தணும்ன்றது முடியுமா அப்படின்னா பண்ணாரு. அதுதான் நம்ம யுதிஷ்டர் மகாராஜ். ராமராஜ்யம் அப்படின்னு ஏன் சொன்னாருன்னா யுதிஷ்டர் ராமராஜ்யமா இருந்தாரு. கட்டுப்படுத்த முடியாத பண்ணலாம். எக்ஸாம்பிள் நம்ம பெஸ்ட் நம்ம கொடுக்கலாம். ரைட். அதான் சொன்னாரு கிருஷ்ணர், கர்மனே வாதிகாரசே மா பலேஷு கதாச்சன மா கர்ம பல ஹேது பூர் மாதோ சங்கோஸ் கர்மணி. என்ன, நம்ம நிலத்தை உருவலாம், கொட்டைய போடலாம், தண்ணிய ஊத்தலாம், விதைய வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம். மழை இவ்வளவு நேரம் வரணும், இந்த டைமுக்கு வரணும்னு டிசைட் பண்ண முடியுமா? முடியாது. அதனால ஆதி தெய்வம் தேவை. ரைட். யாராவது பண்ண முடியுமா இது பண்ண முடியும்னு? ரைட். இப்போ யுதிஷ்டருக்கும் நார்மல் மக்களுக்கும் எப்படி பார்க்கலாமா, இது ஃபாரஸ்டா, இதுல வந்து எனக்கு எவ்வளவு சந்தனம் கிடைக்கும், எவ்வளவு நான் இந்த எடுக்கலாம், இந்த தண்ணி வருதா, இதை எப்படியெல்லாம் நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், இந்த ரியல் எஸ்டேட் எனக்கு நான் எவ்வளவு வாங்கிக்கலாம், மற்றவங்கள்ல இருந்து எவ்வளவு பறிக்கலாம். மிருகங்கள் வந்து என்ன அப்படின்னா அவங்கள வந்து எப்படி சாப்பிடலாம். ஓகே, இந்த தண்ணி எல்லாம் எப்படி நம்ம உள்ள என்னெல்லாம் மினரல் இருக்கு, மைனிங் எல்லாம் பண்ணி எர்த்த எப்படி டோட்டலா அழிச்சிடலாம், இப்போ குளோபல் ராபிங் எல்லாம். ஆனா யுதிஷ்டர் அப்படி பார்த்தாரா? இல்ல. அவர் வந்து தன்னை வந்து ஒரு கூலி ஆள், ரெஸ்பான்சிபிள் கூலி ஆள் அப்படின்னு, கேர்டேக்கர், கவனிக்கிறதுக்கு கொடுத்திருக்கிறவர் அப்படின்னு. வேலைக்காரன்னா பிடிக்கல வார்த்தைன்னா பாத்துக்கோங்க, கேர்டேக்கர் பியூட்டிஃபுல்லா போட்டிருக்காங்க. அதனால எதுக்கு இது பாத்தீங்கன்னா, நான் எவ்வளவு இழுக்கலான்றத நினைக்கல, அதுல நான் எவ்வளவு எடுத்துக்கலான்றதை விட நம்ம எல்லாம் ஒத்துமையா எப்படி இதுல இருக்கலாம். ரைட். இழுக்கலாம்ல இருந்து இருக்கலாம் அன்ற மென்டாலிட்டிக்கு போகுது. அதனால வந்து நம்ம ஒருத்தரையும் ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், ரெஸ்பெக்ட் பண்ணிக்கணும், சர்வ் பண்ணிக்கணுமே தவிர எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. ஈஷாவாசம் சொன்னேன் இல்லையா, அதாவது அவர் தான் சுப்ரீம் ப்ரொப்ரைட்டர்னு, அதை ஃபாலோ பண்ணாரு நம்ம யுதிஷ்டர். அதனாலதான் யுதிஷ்டர் இது தண்ணியா இருந்தா வேஸ்ட் பண்ணக்கூடாது, சாப்பாடா இருந்தா எப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கிராட்டிடியூட் இருக்கணும். ரைட். இது பூமி தாய் கொடுத்தது, எப்படி மழை கொடுத்தது, சூரியனால வந்தது, ஃபார்மர் கஷ்டப்பட்டிருக்காரு, சாப்பாடு பிளேட்ல வருது, ஃபர்ஸ்ட் அதை ஆஃபர் பண்ணும். நிறைய பேர் கன்ஃபியூஷன், கிருஷ்ணா கான்சியஸ்னா வெஜிடேரியனமா? இல்ல, கிருஷ்ணடேரியன். கிருஷ்ணாக்கு கொடுக்குற நம்மளுக்கு வர எல்லா சாப்பாடுல வெஜிடேரியன் ஃபுட் கூட சாங்ஷன்டு தான், ஆனா கிருஷ்ணருக்கு கொடுத்தாதான் அது சான்டிஃபைட் பிரசாதம் ஆகும் என்றதை நம்ம நினைக்கணும். அதனால நம்ம என்ன பண்ணணும், நம்ம மரியாதை, பூமிக்கு மரியாதை, நம்ம எல்லா கிஃப்ட்ஸும் சந்தோஷப்படணும், நம்மளுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், பியூரிஃபை பண்ணி அதை பிரசாதமா சாப்பிடணும். சாப்பிடலன்னா அதுவும் பாவம் அப்படின்னும். மாதாஜி எக்ஸப்ஷனலா எங்கேயாவது போய் மாட்டிக்கிட்டா எக்ஸப்ஷன் ரூல் ஆக முடியாது.
ரைட்? அதை ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ முன்னாவது பசு பாத்தீங்கன்னா எக்ஸ்ப்ளாய்டிவ் மென்டாலிட்டி. எவ்வளவு பால் கரையும், கரையிற வரைக்கும் நான் எடுத்துப்பேன், கரைஞ்ச அப்புறம் நான் அழிச்சிடுறேன். ஆனா இஸ்கான்ல பாத்தீங்கன்னா எப்படி ஒரு மனிதன் இறந்தா எப்படி கர்மங்கள் இருக்கோ அதே மாதிரி இறந்த அப்புறமும் அந்த பசுமாட்டுக்கும் வந்து அவ்வளவு அவங்க வந்து புதைப்பாங்க அவ்வளவு மரியாதையோட அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இவங்க வந்து சாப்பிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ப்ரொடெக்டிவ் மென்டாலிட்டி என்னன்னா கிராஸை ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க, பசுவை. ரைட்? ஏன்னா அந்த பால் ரொம்ப முக்கியம் நம்ம புத்தி வளர்றதுக்கு. பசுன்றது தாய்க்கு சமம். ரைட்? இததான் நினைப்பான் கிருஷ்ணரோட பக்தன். எப்படி சாப்பிடணும்னு நினைக்க மாட்டான். நிறைய பேர் வந்து ரோட்ல வந்து பாத்தீங்கன்னா போட்டுவாங்க, பி கைண்ட் டு அனிமல்ஸ். வெரி நைஸ், கரெக்டா சொன்னாங்க. வித்யாவினிய சம்பன்னே பிராமணே கவி அஸ்தினி சுனிச்சைன ஸ்வபாக்கேச்ச பண்டிதா சமதர்ஷன. ஈக்குவலா, அப்படி ஈக்குவலா பாக்குறவன் எப்படி அடிச்சு சாப்பிடுவான் அப்போ நினைக்கணும். சரியா? இப்போ கல்யாணம்னாலே இப்ப வந்து எவ்வளவு டௌரி எடுக்கலாம் நான் பெண் கிட்ட இருந்து. ரைட்? இவன் எவ்வளவு சம்பாதிக்கிறான். இந்த மென்டாலிட்டி இருந்து நான் எப்படி என்னோட மனைவியையோ கணவனோ அட்வான்ஸ் பண்றதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்றத நினைக்கணும். எம்ப்ளாயர் எம்ப்ளாயி ரிலேஷன்ஷிப்லயும் பாத்தீங்கன்னா இவன் என் வேலைக்காரன் இவன் கிட்ட கொடுக்குற சம்பளத்துக்கு 3 வேலை வாங்கிடணும் அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. நான் அவனுக்கு எப்படி நியாயமா பண்ண செய்ய முடியும் அப்படின்னு. டீச்சர் ஸ்டூடெண்ட்டுக்கும் எனக்கு ஃபீஸ் வேணும்னு டீச்சர் நினைக்க கூடாது. இந்த குழந்தை என்கிட்ட கிருஷ்ணர் அமைச்சிருக்காரு, சம்பாதிங்க இல்லைன்னு, பட் அநியாயமா எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது. பிசினஸும் அதே மாதிரி ஜென்யூனாவும் ஹானஸ்டாவும். ஃப்ரெண்ட்ஷிப்பும் வந்து இவன் கிட்ட நான் இருந்தா எனக்கு லாபம், இவன் வேஸ்ட் அப்படின்னு நினைக்க கூடாது. நான் இந்த ரிலேஷன்ஷிப்ல எப்படி கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னு. அதுதான் இப்ப இததான் பண்ணாரு இது. அதனால யுதிஷ்டரோட ப்ராஸ்பரிட்டிக்கு காரணம் இதுதான். கிருஷ்ணர் சந்தோஷப்பட்டாரு, நேச்சரை ப்ராப்பரா யூஸ் பண்ணாரு. மழை கொட்டுச்சா, மழையுண்டி இல்ல, பசுவும் வந்து அவ்வளவு பால் அப்படியே கொட்டுன்னு. மழை தண்ணியை விட பசுவோட பால் தான் வந்து எல்லாம் அந்த இருக்கிற எல்லாத்தையும் வந்து ஒரே மாய்ஸ்டா வச்ச ரீசன் வந்து பசுவோட பாலாம். அவ்வளவு ப்ராஸ்பரிட்டி இருந்துச்சு அப்படின்னு. பீப்புள், மனிதர்கள் உண்டு இல்ல, மிருகங்களையும் அவர் வந்து ஜனாவா நினைச்சாரு, எல்லாமே ஈக்குவலா நினைச்சாரு. அதனால ரொம்ப இம்பார்ட்டன்டான பிரின்சிபல். இதை நினைச்சாதான் நம்ம வந்து யுதிஷ்டர். ஏன் இப்ப நீங்க நினைப்பீங்க ஏன் யுதிஷ்டரை பத்தி எடுக்கிறீங்கன்னா, பீஷ்மருக்கு சொன்ன அட்வைஸ் நம்ம எல்லாம் அந்த மூமெண்ட்ல மறந்துடுவோம். இந்த மாதிரி இவருக்கு சொன்னதால அவர் குவாலிஃபைட் லீடர் ஆறாரு. தர்மம் து சாட்சாத் பகவான் பிரணீதம். தர்மம் இருந்தா தர்மமே எல்லாம் சொல்லுவாங்கல்ல காப்பாத்தும், நீ செய்யும் தர்மமே ஒரு நாள் வந்து காப்பாத்தும் என்றதெல்லாம் இவர் வந்து ப்ரூவ் பண்ணாரு. ப்ரொடெக்ஷன் எல்லாருக்குமே, நேச்சரையும் ப்ரொடெக்ட் பண்ணாரு, மனிதர்களையும் மிருகங்களையும் ப்ரொடெக்ட் பண்ணாரு. மனிதனும் ஆண்டவனும் நேச்சரையும் எப்படி சர்க்கிள்ல போட்டாரு. எக்ஸ்ப்ளாய்டேஷன் மென்டாலிட்டி இல்லாததால சந்தோஷம் வந்துச்சு. எப்படி மாதாஜி லாபம்னா அதனால மழையும் பெஞ்சிச்சு. இததான் பீஷ்மதேவ் சொல்லி கொடுத்தாரு. இது ஏன் நான் எடுக்கிறேன்னா, பீஷ்மரோட பிரேயர்ஸ் எவ்வளவு யூஸ்ஃபுல்ன்றதுக்கோசரம் அவரோட டீச்சிங். அவ்வளவு அம்பு படுக்கையில இருந்தவர் சொல்லி கொடுத்தத நம்ம எல்லாம் கிளாஸ்ல கேட்கிறோம். ஆனா அதை வந்து எவ்வளவு நம்ம நிலை பண்ண முடியும், எவ்வளவு நம்ம மெயின்டைன் பண்ண முடியும்ன்றதால அவரோட ஃபுல் டீச்சிங்குமே இது யுதிஷ்டருக்கு சொன்னதால யுதிஷ்டர் என்ன பண்ணாருன்ற சமரியில நம்மளுக்கு புரியும் என்றதால நான் இந்த ஸ்லைட் போட்டேன். வாஞ்ச கல்பதருபியஸ்ட கிருபா சிந்துபியை வச்ச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே ராம் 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 ஹரே. சந்தேகங்கள் ஏதாவது இருக்காமா? ஹரே கிருஷ்ணா. சார்ட் எல்லாம் சூப்பரா இருக்கு. தேங்க்யூ மாதாஜி. ராதே ஷாம் பிரபுவோட கருணை. அதெல்லாம் நாங்க படிக்கிறதுக்கு சான்ஸ் இல்ல மாதாஜி, அவசர அவசரமா போயிடுது மாதாஜி. அப்பவும் 2-3 எழுதி வச்சேன் நானு. மறுபடியும் யூடியூப்ல ரெக்கார்ட் ஆயிருக்கு மாதாஜி, நீங்க பாத்துக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு கிளாஸ், அருமையா இருந்துச்சு. தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஏபின்னு பிரிச்சு அழகா பண்ணி சூப்பரா இருந்துச்சு. நல்லா இருக்கு இந்த மாதிரி சார்ட் எல்லாம். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நிதானமா அதெல்லாம் படிக்கணும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பண்ணிட்டா போச்சு. ரசிச்சு அதை நம்மளும் கத்துக்கணும், படிச்சுட்டு நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்.